ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. நாளை எனக்கு நீ ஆனந்த கண்ணீருடன் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உன் மனது குழப்பமாக உள்ளதா? கவலைப்படாதே, குழப்பத்தை முதலில் தூக்கி எறி. நீ எதை நினைத்து குழம்புகிறாய் என எனக்கு நன்றாகவே தெரியும். ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். மேலும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். கண் பார்வை குறைந்து வருகிறது என புலம்புகிறாய். நிச்சயம் குறை தீர்ந்துவிடும். உன் சாயப்பாவுக்கு விளக்கேற்றும் ஒளியை மட்டும் பார். பார்வை குறைபாடு எல்லாம் நீங்கிவிடும். கை கால் வலி, வீக்கம், நரம்பு கோளாறு, வாதம் என அனைத்தும் எல்லாம் சரியாகிவிடும். நீ உன் சாயப்பாவின் நாமத்தை தொடர்ந்து கூறிக்கொண்டே இரு. செயல் இழந்த அனைத்தும் நல்ல ஓட்டம் பெற்றுவிடும் என் செல்லமே. உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை தேடி வரப்போகும் நேரம் இதுதான். அதற்குண்டான காலம் வந்துவிட்டது. அன்போடு இரு. உன் பகைவர்கள் கூட நண்பனாகி விடுவார்கள். நோயால் கஷ்டப்படுபவர்கள் பூரண குணமடைந்து விடுவீர்கள் என் செல்லமே. சாயப்பாவின் உதியை தினமும் காலை மாலை உன் நெற்றியில் பூசு. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருக்கிறேன் அல்லவா? உன்னை வழி நடத்தி செல்வேன். நீ கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகாதே, அது உன்னை அழித்துவிடும். தீயவற்றிற்கு ஒருபோதும் துணை போகாதே, அடிமையாகாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. என்னை நம்பி இருந்தவர்களை என்றும் நான் கைவிட மாட்டேன். என்னை நம்பி இருந்தவர்களை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். கண்டிப்பாக உன் சாயப்பா உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவேன். இதோ உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது. அரசாங்க வேலையும் கிடைக்கப் போகிறது. பொறுமையாக இரு. நல்ல வாழ்க்கை துணை அமையும் உள்ளது என் செல்லமே. மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே, குழப்பம் அடையாதே. ஆம், குழப்பங்கள் எல்லாம் மறைந்து மனது தெளிவாகிவிடும். எனது நாமத்தை கூறு. கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. தவிர்க்காமல் மனம் உருக என் நாமத்தை சொல். உன் கண்முன்னே உன் சாயப்பா இருப்பது போல் தோன்றும். கண்டிப்பாக அதை நீ உணர்ந்து உன் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடுவாய் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பி கெட்டவர் எவரும் இல்லை. நான் யாரையும் கைவிட்டதும் இல்லை. கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. உனக்கென நான் இருக்கிறேன். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் திரும்ப பெறுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலைப்படாதே என் செல்லமே, இதுவும் கடந்து போகும். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கலக்கப்படக்கூடாது, அழக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. சாயப்பா என்று என்னை கூப்பிடு. உடனே உன் துன்பங்களை துடைத்தெறிய ஓடோடி வருவேன். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயம் அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, உன் அழுகையும் உன் வழிகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்குவேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. கலங்காதே. உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கை பரிசளிப்பேன். ஆம் செல்லமே, புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, இலக்கை பார். திரும்பும்போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கலந்தாக வேண்டும். மட்டும் கலந்து மறந்து விடாதே. ஆம் செல்லமே, உனக்கு இன்று நான் ஒன்று தரப்போகிறேன். உன் சாயப்பா உனக்கு ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? உன்னை துரத்தி அடித்தவரும், உன்னை ஒதுக்கியவரும், காரணமில்லாமல் காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். அதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளையான நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உனது துயரத்தை போக்குவது இந்த சாயப்பாவின் கடமையாகும். இது சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் நடந்துவிடும் என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை பிடித்துக்கொள். உன்னை விட்டு விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே என் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். உனக்காக நான் புன்னகைத்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இதுதான் நான் உனக்கு தரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நான் என் பக்தர்களுக்கு தர விரும்பினால் அதை யாராலும் ஒருபோதும் தடுக்கவே முடியாது. என் வாக்கு எப்போதும் சத்திய வாக்கு தான், தவறமாட்டேன். என் செல்லமே, உன் சாயப்பாவாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் ஆழமான அன்பை வையுங்கள். இதை தவிர வேறு வழிபாடு வேண்டாம். உன் சாயப்பாவை நம்பினோ நான் கைவிட்டதே கிடையாது. எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பிவிடாதே. பிறகு உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாகிவிடும். உன் மனதுக்கு நீ நல்லவனாக வாழ பழகிக்கொள். ஆம் செல்லமே, அதுவே உன்னை பெரியவனாக்கிவிடும். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசையை நோக்கி வந்துவிட்டேன். நான் என்றும் உன்னுடனே தான் இருப்பேன். உன் பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதையும் எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து உனக்கு தவறாமல் செய்து கொண்டிருக்கிறேன். மேற்கூறிய அனைத்து அறிவுரைகளின்படி என் பிள்ளையாகிய நான் சொன்னதை கேட்டு நீ உன்னை மாற்றிக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? பெற்றுக்கொள்ள தயாராக இரு, மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை பின்பற்றியே இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியில் இருந்தும் உனக்கு நிவாரணம் அளிக்கப் போகிறேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமும் வேண்டாம். இன்னும் கொஞ்ச காலத்திற்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்துள்ளார்கள். நீ கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் நீயும் செழிக்க உன் கூடவே நான் இருப்பேன். உன்னை தேடி எதற்கு வந்தேன் தெரியுதா? இப்பொழுது நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரவும் உன் துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் தான் வந்துள்ளேன். உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். என் செல்லமே, சந்தோஷப்படு. உன்னுடைய வாழ்க்கையில் எதிலும் அளவோடு இருந்தால் நீ ஆசைப்படாதது கூட நிச்சயம் உன்னை வந்தடையும். எப்போதும் உன் பேச்சிற்கு ஒருவர் இடத்தில் அந்த இடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் உன்னை தேடும் அளவிற்கு எதிர்பார்ப்பை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை யாருக்கும். எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. உன் தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம். ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகள் தான் காரணம் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் எப்போதும் கடைசியில் தான் ஜெயிப்பார்கள். அதுபோல் கெட்டவர்கள் நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டும். நீ காணும் காட்சி உண்மைதான். நீ பட்ட துன்பம் ஒன்றா இரண்டா நான் கூற, இனி உனக்கு எந்த துன்பமும் உன்னை துரத்த முடியாது. இனி உனக்கு அமைவது எல்லாமே நினைத்து பார்க்க முடியாத காட்சியாகத்தான் அமையும். ஆகவே அனைத்தும் நன்மையாகத்தான் நடக்கும். என் செல்லமே, உன்னை கசக்கி தூர எறிபவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் செய்யப் போகிறேன். இன்னும் சில நாட்களில் உன் திறமை கை வளர்ச்சி ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் உன்னிடம் அறிமுகப்படுத்தி கொள்ள வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் உனக்கான நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றிக்கொண்டே இரு. துணிச்சல் என்ற திரியை தூண்டிக்கொண்டே இரு. அறிவு என்ற சுடரை அணையாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்கு என்றே எடுத்துக்கொள். இதைவிட ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. உனக்கு எது சிறந்தது என்று உன் சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். உன் சாயப்பாவின் வார்த்தையை கேள். உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, இப்பொழுது நிம்மதியாக தூங்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.